Hello friends, welcome to Banu's Kitchen Recipes. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரோட்டு கடை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய பார்க்க போகிறோம். இனி நம்ம வீட்டிலே செய்யலாம் அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது 2 பேர் சாப்பிடலாம் இந்த அரிசி அளவு. கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஊற வச்ச அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ரைஸுக்கு தேவையான உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய், எலுமிச்சைப்பழம் பாதி புரிஞ்சுக்கோங்க. ரைஸு உதிரியாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வடிகாட்டிக்கோங்க. வடிகாட்டி ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க ரைஸை. சிக்கன் 200 கிராம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சிக்கன் 65 மசாலாக்கு மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானவங்க சிக்கன் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் பீசஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேனில் 4 ஸ்பூன் சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு 2 ஸ்பூன் பொடி பொடியாக நறுக்கிய பூண்டு, 1 ஸ்பூன் பொடி பொடியாக நறுக்கிய இஞ்சி, 2 பச்சை மிளகாய் இதை லைட்டாக வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணதை ஆட் பண்ணி அதையும் லைட்டாக வதக்கிடுங்க. திரும்பிய முட்டைகோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண பீன்ஸ், கேரட் அதையும் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் காயை வேக விடுங்க. காய் வந்த பிறகு காய்கறிகளை வானல்ல ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை கிளறுங்க. முட்டை வெந்த பிறகு இப்போ காயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உதிரியாக வடித்த சாதத்தை ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காய் தேவையான உப்பு, மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், இல்லைனா சில்லி சாஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் அப்பப்போ இடையிடையே கிளறி விடுங்க. இப்போ ஃப்ரை பண்ண சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்ச கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் வெங்காயத்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 செகண்டுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ரோட்டு கடை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்கள் அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.